நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த நாளில் கூட பாருங்கள், ஏசப்பாவோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை. இந்த உலகத்தோடு கூட நம்ம ஒத்துப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் சமாதானத்தை இழந்துருவோம், மன நிம்மதியை இழந்துருவோம். தேவனுக்கு பிரியமாய் அவருக்கு உள்ள நம்ம பரிசுத்தமாய் உண்மையாய் வாழும்போது நீங்கள் இந்த பூமியில் சுகமாய் வாழ்வதை உங்கள் சொந்த கண்ணை காணும். தேவன் உங்களிடத்தில் விரும்புகிற அந்த பரிசுத்தத்தோடு கூட உத்தமத்தோடு கூட நீங்கள் வாழும்போது நீங்கள் எல்லா காரியத்திலும் சுகமாக வாழுவீங்க. உங்களுடைய எதிர்காலத்தில் சுகமாக இருப்பீங்க. உங்கள் சரீரத்தில் ஒரு சுகத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய எல்லா காரியமும் இருதயத்தில் ஒரு சமாதானத்தோடு கூட இருக்கும். தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை, மன அமைதியை இழந்துருவீங்க, மன சோதனைக்குள்ளாக தள்ளப்படுவீங்க. ஆனால் ஏசப்பாக்குள்ளே நீங்கள் வாழும்போது நீங்கள் சுகமாக வாழ்ந்து உங்கள் சொந்த கண்ணை காணும். இந்த சேனல் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஊழியமாக செய்யுங்க. காட் பிளஸ் யூ.